வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாடா ஹிட்டாச்சி 200 சேல்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2017 மாடலு. யாருக்காவது தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு கொள்ளுங்கள், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹிட்டாச்சி 200 2017 மாடலு. வண்டி தெளிவாக இருக்குது, ட்ராக்கு, அண்டர் கேரேஜ் எல்லாமே தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு பேசிக்கலாம். இதில் விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 27 ரூபாய் அனுசரித்து ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து ஃபிக்ஸட் கிடையாது. வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நேரில் உட்காந்து பேசிக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வால்வோ ஒரு வண்டி இருக்குங்க. அந்த வண்டி யாருக்காவது தேவைப்பட்டாலும் இதில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் கண்டிப்பாக தொடர்பு போனீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வால்வோ பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடலுங்க. இதுவும் வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி யாருக்காவது வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். எக்ஸிவேட்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 70, 110, 120, 140, 200, 210, 300 எக்ஸ்வேட்டர் எது வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள், ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கலாம். லேட்டஸ்ட் மாடல்னால் ஃபைனான்ஸ் வசதி கூட செய்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நண்பர்களே.